ஹலோ கைஸ், வெல்கம் டு பராபத்தியம் நியூ. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா மழையை பற்றி தான். மழையை பற்றி என்ன சொல்கிறதுக்கு இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, இப்போ எக்கச்சக்கமாக ஆல் ஓவர் தமிழ்நாட்டில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. ஸோ எல்லாருமே சேஃபாக இருங்க. ஒரு வாரத்துக்கு தேவையான க்ளோசரிஸ் எல்லாத்தையும் வாங்கி வச்சுக்கோங்க வீட்லேயே. அதிகமாக வெளியே வர்றதை தவிர்த்துருங்க. ஒரு சில சென்னை சுத்தமாக ஃப்ளட்லேயே மூடிக்கிச்சுன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. எங்கள் ஊர் பக்கமே ரொம்ப மழை தான். ஸோ நானும் கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கேன். நீங்கள் எல்லாருமே சேஃப்டியாக இருங்க. ஸோ இந்த மழை எல்லாருக்குமே கஷ்டத்தை தந்தாலும் ஒரு ஆளுக்கு மட்டும் சந்தோஷத்தை தருது. அது யாருங்கிறத இப்போ நான் போடுற வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா, இப்போ எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது பாருங்கள் அந்த 2 வாத்துங்களும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.